Hi friends, welcome to Abhiin Samayal. இன்னைக்கு நம்ம சத்தான சுவையான அரிசி கொழுக்கட்டை எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இதற்கு தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி 200 கிராம், துவரம் பருப்பு 50 கிராம், கடுகு 1 டீஸ்பூன், கடலை பருப்பு 2 டீஸ்பூன், எண்ணெய் 1 டேபிள் டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், தேங்காய் துருவல் 1 கப், சின்ன வெங்காயம் 1 கையளவு, கறிவேப்பிலை சிறிதளவு, காய்ந்த மிளகாய் 5, உப்பு தேவையான அளவு. அரிசியும் பருப்பையும் முதல் நாளே தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கணும். ஒரு மிக்ஸி ஜாரில் அரிசி, பருப்பு, சீரகம், வரமிளகா, தேங்காய், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கரக்கரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. குருணை மாதிரி அரைச்சாதான் இந்த கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் விட்டு அதில் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதில் கடலைப்பருப்பு சேர்த்துக்கணும். ரெண்டும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்து நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவை இதில் ஊற்றி நல்லா கிளறி விடணும். மிதமான சூட்டில் கிளறுனா அடிப்பிடிக்காது. இப்போ மாவு நல்லா கெட்டியாயிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கிளறிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் கழிச்சு சூடு ஆறுனதும் சின்ன சின்ன கொழுக்கட்டைகளாக பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வைக்கணும். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சாஃப்டான சுவையான சத்தான அரிசி கொழுக்கட்டை ரெடி. இந்த அரிசி கொழுக்கட்டைக்கு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிடலாம். நாட்டு சக்கரை, தயிர் கூட நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த அரிசி கொழுக்கட்டையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் மிக்க நன்றி.